गदामया ददाति स्वपदाधिकम्। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாரும் हरे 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 कृष्णा हरे कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे। जय हरे जय श्री कृष्ण हरे हरे कृष्ण कृष्ण जय माता जय जी। श्री चैतन्य जय नित्यानंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। हरे कृष्णा हरे कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्णा। नाटक गोपाल देखी परम मोहनी मध्वाचार्य स्वप्न दिया आइल तार स्थानी। हरे नाटक गोपाल देखे परम मोहने मत्वाचार्य स्वप्नतिया ஐலதாத்ர ஸ்தானி. மொழிபெயர்ப்பு. உடுப்பி மடத்தில் இருந்தபோது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு நடனமாடும் கோபாலர் என்ற மிக அழகான தெய்வத்தை கண்டார். இந்த தெய்வம் மத்வாச்சாரியாருக்கு ஒரு கனவில் தோன்றியது. ஹரே கிருஷ்ணா மத்தாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ உடுப்பி கிருஷ்ணர் பத்தி பேசிட்டு இருக்காங்க இல்லையா? உடுப்பி கிருஷ்ணர் அவர் சைத்தன்யா பார்க்கச்சே அவர் வந்து டான்சிங் கோபால ரொம்ப அழகா பார்த்தாரு. இவர் வந்து மாதவாச்சாரியாவோட கனவுல கூட வந்தாரு அப்படின்னு. சோ அதை பத்தி நம்ம படிக்க போறோம். गोपी चंद ताले आचार्या दिंग गाते माधवाचारी छे श्री कृष्णा पाइला कोन माते। गोपी चंदन तले आशीला डिंग कादे மத்வாச்சாரியா சேகி கிருஷ்ண பாயில கோணமதே. படகில் எடுத்துச் செல்லப்பட்ட கோபி சந்தனம் குவியலுக்குள்ளே இருந்த கிருஷ்ணரின் விக்கிரகத்தை மத்வாச்சாரியார் எப்படியோ கிடைக்கப் பெற்றார். ஹரே கிருஷ்ண மந்த. சோ அவர் வந்து எப்படியோ அவர் விருப்பப்பட்ட மாதிரி அந்த சன்னதத்துக்குள்ள இருக்கிற அந்த கோபிச்சந்த் வந்து வந்துச்சு இல்லையா? ஆமா அது வந்து கையில கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி கிடைச்சிச்சு அப்படின்றதே ஒரு ஆச்சரியம். கரெக்டா வந்து சேர்ந்துச்சுன்னு. மாதவாச்சாரியா அனிதாரா கரில ஸ்தாபனா ஆத்யவதி சேவா கரே தத்வவாதி குணா கனா. मध्वाचार्य अनितरे करिल स्थापना அத்தியாவதி சேவா கரே தத்துவவாதி கணா. அந்த கோபால விக்கிரகத்தினை மத்வாச்சாரியார் உடுப்பிக்கு அழைத்து வந்து கோயிலில் பிரதிஷ்டை செய்தார். இன்று வரை தத்துவவாதிகள் என்று அறியப்படும் மத்வாச்சாரிய பரம்பரையினர் அந்த விக்கிரகத்தை வழிபட்டு வருகின்றனர். தத்துவவாதினா தத்துவானா என்ன அர்த்தம்? அந்த இத பின்பற்றுபவர்களா மாதாஜி? உண்மை. பத்மா மாதாஜி பர்ஃபெக்ட் ஆன்சர். உண்மை. தத்துவம் உண்மை. தத்துவம்னா உண்மை மாதாஜி. அந்த தத்துவவாதிகள் ஃபாலோ பண்றாங்க. உண்மையை ஃபாலோ அதுதான் நான் சொன்னேன். So, but in question, direct answer, specific. Thanks, Madari. So, இப்போ எதுக்கு நான் சொல்லனா இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம உடுப்பி கிருஷ்ணர் சொல்றோம் இல்லையா? கண்டுபிடிச்ச கிருஷ்ணர் ஒரிஜினலா எங்க இருந்துச்சு? யார்கிட்ட இருந்து வந்துச்சு? ஏன் அந்த டான்சிங் போஸ்ட்ல இருந்துச்சு? வாரகையிலிருந்து வந்ததா மாதாஜி? என்ன மாதாஜி? வாரகையிலிருந்து வந்ததா மாதாஜி? வாரிகைனா எங்க அது? துவாரகை. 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 கரெக்ட். சொல்லுங்க. வழிபட்ட விக்கிரகம் மாதாஜி அது. வெரி நைஸ். ஜெயந்தி மாதாஜி சொல்லிட்டு இருந்தீங்க, கம்ப்ளீட் பண்ணுங்க. அதான் மாதாஜி துவாரகையிலிருந்து வந்தது மாதாஜி. ருக்மணி மாதாஜி வந்து வழிபட்ட மாதாஜி. அது வந்து பகவான் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி இருந்த விக்கிரகம். ருக்மணி மாதாஜிக்கு எப்படி கிடைச்சிச்சு? அந்த யாரோ கொடுத்தது மாதாஜி. யார் கொடுத்தாங்க?
ஞாபகம் இல்லை மாதாஜி. யாரோ கொடுத்தது மாதாஜி, ஆனா யாரும் ஞாபகம் இல்லை. ஹரே ஆ கிருஷ்ணா. ஓகே. ஸோ இது என்ன கதை அப்படின்னா, ட்ரை பண்ணலாமா? ரெக்கார்டிங் இல்லையா? லைவ் இருக்கு மாதாஜி. லைவ் போயிட்டு இருக்கு, இருக்கா? லைவ் இருக்கு. அது ஓகே. மல்லிகா மாதாஜி, உங்க குரல் என்ன ஒரு மாதிரி இருக்குது? உடம்பு சரியில்லை பாவம் உங்களுக்கு. ஓகே, ஐயோ, உடம்பு சரியில்லை. சளியா? நேத்தே சொன்னாங்க முடியலன்னு. ஓகே, ஓ, சரி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, எல்லாரும் சைலண்ட் மியூட் போட்டுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. இவர் வந்து துவாரகா மூர்த்தி அப்படின்றவர் துவாரகால இருக்கிறவர். ஆனா உடுப்பி கிருஷ்ணர் என்றார் இல்லையா, நம்ம மாதவாச்சாரியாக்கு எப்படி கிடைச்சதுன்றத வரைக்கும் நம்ம பார்த்தோம். அதாவது அவர் வந்து ஒரு போட்டை வந்து அவர் மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கச்சே ஒரு போட் போச்சு. அந்த போட்ல அவர் காப்பாத்தினாரு. அது இல்லைன்னா அந்த போட்டே அழிஞ்சிட்டு இருக்கும் இல்லையா. அப்போ அவங்க கிஃப்டா கொடுத்த அந்த சந்தன கட்டைக்குள்ளதான் இருந்தாரு இந்த கிருஷ்ணர். அவர் தான் உடுப்பி கிருஷ்ணர். இப்போ இதுல என்ன ஸ்பெஷலானா, அந்த உடுப்பி கிருஷ்ணரை வந்து 30 பேர் திட்டத்திட்ட ட்ரை பண்ணியும் தூக்க முடியாதது. மதுவாச்சாரியால ஒரு கையால அவராலே தூக்க முடியுது. அந்த போஸ் தான் எல்லாத்துலயுமே இருக்கும். இப்போ இவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இவர் வந்து துவாரகால இருந்து வந்தாரு. ருக்மிணி அம்மா பார்த்தாங்க, இதை வந்து அனுபவிச்சாங்க, இதை கும்பிட்டாங்கன்றதெல்லாம் தெரியும். பட் ஒரிஜினலி இவர்கிட்ட ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே நம்ம சொல்லணும், இவர் கட்டை வச்சிருந்தாரு. அதாவது வெண்ணம் களையிறோம் இல்லையா, வீட்டுல இருக்கிற தயிர் கடையிற இது மாதிரி ஒரு கட்டை வச்சிருப்பாரு. ஏன் வச்சிருக்காரு, ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னா, இந்த கதை வந்து எங்க போகுதுன்னா துவாரகாக்கு போகுது. ராரகால வந்து ரோஹிணி அம்மா வந்து அந்த ஞாபகத்தமிழ்லயே இருப்பாங்க. சின்னப்போ எப்படி கிருஷ்ணர் வந்து யசோதா மாயி கிட்ட பின்னாடி போய் விளையாடுறது, முன்னாடி போய் அவங்க வந்து அந்த வெண்ணெய் எல்லாம் பண்ணிட்டு இருக்கச்சு பிடிச்சி இழுக்கிறது, அவர் சேட்ட ஞாபகத்திலேயே இருப்பாங்க. அதாவது அவங்க வந்து விருந்தாவன் கிருஷ்ணரை ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கோசரம் அந்த காட்சி கொடுக்கணும்னு சொல்லிட்டு துவாரகா கிருஷ்ணர்ன்றவர் ஞாபகம் வச்சுக்கோங்க, ராஜா ரூபம். சேட்ட கிருஷ்ணர்ன்றவர் மதுரால இருக்கிறவர், ரைட், விருந்தாவன்ல. இன்ஃபேக்ட் மதுரா கூட இல்லை, அதுக்கு முன்னாடி விருந்தாவன்ல இருக்கிறவர். சோ அந்த டைம் என்ன பண்றாருன்னா, அவர் வந்து பிடிச்சி இழுத்துடுறாரு, அந்த குச்சியை இழுக்கிறாரு இல்லையா. அதாவது அவங்க வந்து கடையாம அவங்களோட அட்டென்ஷன் டிரா பண்றதுக்கு கிருஷ்ணர் பண்ண அந்த சேட்டை, அந்த சேட்டையோட பாவத்துல அவங்க பாக்குறாங்க. அண்ட் அவரும் அந்த காட்சி கொடுக்குறாரு. இன்சிடென்ட்லி என்ன ஆகுதுன்னா, ருக்மிணி அம்மா அங்க கிராஸ் பண்றச்சே திரும்பி பார்க்கச்சே ஒரு சின்ன குழந்தை, ரொம்ப கியூட்டா ஒரு குழந்தை அவங்க கண்ணுக்கு தெரியறாங்க. பேசிக்லி யாரா இந்த பசங்கன்னா, அதாவது கிருஷ்ணர் பலராம், பட் இங்க ஹைலைட் பண்ணிருக்கிறது கிருஷ்ணரை தெரியறாரு. அப்படின்ன உடனே அவங்களால ரொம்ப ஆசையா இருந்து உள்ள வருவாங்க. அப்போ பார்த்தா துவாரகா கிருஷ்ணர் தான் இருப்பாரு. குட்டி பையன் காணும். அவங்க கேட்பாங்க, யார் இந்த குழந்தை, ஏதோ ஒரு குழந்தைய பார்த்தேன்னா, யாருமே இல்லையே யாருமே இல்லையேன்னு இவங்க போடுறச்சே, அப்ப ருக்மிணி அம்மா ரொம்ப ஆட்டமா, இல்ல நான் பார்த்தேன், அவ்வளவு கியூட்டா ஒரு குழந்தை, அந்த குழந்தைய நான் பார்க்கணும், அந்த வடிவம் எனக்கு வேணும்னோடனே கிருஷ்ணர் எப்படி விருந்தாவன்ல, ஏன்னா ருக்மிணி பார்த்ததே இல்லை அந்த ஃபார்ம், அவங்களுக்கோசரம் அவங்க ஆசைப்பட்டதுக்கோசரம் ரோஹிணி அம்மாக்கோசரம் எடுத்த அந்த விருந்தாவன் வடிவத்தை மறுபடியும் எடுக்கிறார். அதனால அவர் அந்த கடையிற கட்குச்சியோட இருக்கார். அதுதான் அந்த குழந்தை டான்ஸ் ஆடுற ஃபார்மு, இழுக்கிற ஃபார்மு, சின்ன குழந்தை ஃபார்மு. ஸோ இங்க உடுப்பில இருக்கிறவர் போட் விருந்தாவன் கிருஷ்ணர் அண்ட் துவாரகா கிருஷ்ணர். ஏன்னா துவாரகால இருந்த அந்த கிருஷ்ணர் எடுத்த ஃபார்ம் வந்து விருந்தாவன் கிருஷ்ணர் ஃபார்ம். அந்த ஃபார்ம் தான் நம்ம மதுவாச்சாரியா கனவுல வருது. அந்த ஃபார்ம் தான் அவருக்கு வந்து அந்த சாண்ட்லுட் சொல்றோம் இல்லையா, சந்தன கட்டைக்குள்ள கிடைச்சது. அந்த அவர் தான் உடுப்பி கிருஷ்ணர். அவரை தான் உடுப்பியில நம்ம கிருஷ்ணரா ரொம்ப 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 கும்பிடுறோம். ஸோ இதுதான் ஆக்சுவல் கதை, இந்த ஸ்டோரி பின்னாடி. ஹரே கிருஷ்ணா. அதனாலதான் கையில மத்து வச்சிருக்காரு. எக்ஸாக்ட்லி, அதனாலதான் மத்தோட இருக்காரு. அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் மாதாஜி பகவானை பார்த்த உடனே? மாதாஜி சொல்லும் போது சொல்லும் போதே எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் அவ்வளோ பரவசத்துல இருந்திருப்பாங்க. அது வந்து அவங்க ஆல்ரெடி எப்பவுமே பரவச நிலையில இருக்கிறவங்க தான். பாத்தீங்கன்னா இப்ப வந்து அவங்க எப்பவுமே அந்த எக்ஸால்டட் பொசிஷன்ல இருக்கிறவங்க தான் இல்லையா. சோ எதுக்கு நான் இது சொன்னேன்னா, நம்மலாம் டிவோட்டிஸ் கதை நிறைய கேட்டு கேட்டு போறோம். எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல போறச்சே நான் சொன்னேன், உடுப்பி கிருஷ்ணர் போய் பாருங்கன்னு. அப்போ அந்த உடுப்பி கிருஷ்ணர் வந்து இந்த கதை கேட்டு போன அப்புறம் அவங்க என்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் சொன்னது என்ன தெரியுமா, சமம் நான் நிறைய கோயில் போயிருக்கேன், சுத்தி இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸோட எல்லாமே. ஆனா இந்த கோயில் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு அப்படின்னு. நான் அவங்க கிட்ட ஆர்கியூவோ சொல்லவோ அதுக்கப்புறம் சொல்லல. பட் ஆக்சுவலா எனக்கு புரிஞ்சது என்னன்னா, அந்த கதை கேட்டுட்டு போனது அது ஒண்டிதான் அவங்க கோயில். இது வரைக்கும் நிறைய கோயில் போயிருப்பாங்க, சும்மா ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி போயிட்டு வருவோம், ரைட். ஸோ கோயில்ன்றது எக்ஸிபிஷன் இல்லை. எக்ஸிபிஷன்லயே எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சயின்ஸ் லேப்ல கூட, சின்ன பசங்க பண்ற ஸ்கூல்ல கூட எக்ஸிபிஷனுக்கு கொடுப்பாங்க, திஸ் இஸ் ஹவ் இட் இஸ் ஹேப்பனிங் அப்படின்னு. ஆனா நம்ம கோயிலுக்கு போறோமே தவிர அதை பத்தி புரிஞ்சுக்கிறதே இல்லை, ரைட். இது எனக்கு வந்து எப்போ நான் காஞ்சிபுரம் போறச்சே
அங்க அங்க இருக்காரு இல்லையா நம்ம உத்தம கோயில், அங்க நாட் உத்தம கோயில், அங்க இருக்கிறவர் வந்து வாமனர் இருக்காரு இல்லையா, கால் பலி மேல ஒரு கால் வச்சிட்டு இருக்கவர். அந்த கோயில்ல பக்கத்துல அதே அந்த 4 கோயில்களும் சேர்ந்து இருக்கும், 4 திவ்ய தேசம். அப்போ ஒரு பூஜாரி சொன்னாரு, ஃபாரின்ல இருக்கிறவங்க கூட தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறாங்க, ஆனா நம்ம வந்து ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி பாக்குறோம் அப்படின்னு. சோ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நம்ம வந்து எப்பவுமே வந்து அந்த பாவம் வந்து அந்த என்ன அது எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா, அந்த சிறப்பை தெரிஞ்சோம்னா, அது எந்த கோயிலா இருந்தாலும், ஒரு ராஜா கட்டின கோயிலா கூட இருக்கலாம் அது, இல்ல ஒரு வீட்டுக்கு முன்னால இருக்கிற கோயிலா கூட இருக்கலாம். பட் ஒரு கோயிலுக்கு பின்னாடி ஒரு சரித்திரம் இருக்கும். அந்த சரித்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுல வந்து நம்மளுக்கு வந்து இன்வால்மெண்ட் நிறைய இருக்கும். எப்பவுமே நம்மளால கனெக்ட் பண்ண முடியும். எப்படி ஜெயந்தி மாதாஜி சொன்னாங்களோ, நீங்க சொல்றச்சே பரவச நிலை இருக்கு அப்படின்றாங்கல்ல, அந்த பரவச நிலை வந்து நம்மளுக்கு வரதுக்கு ரீசன் நம்மளுக்கு தெரிஞ்ச அந்த ஸ்டோரி அண்ட் அந்த ஸ்டோரியில இருக்காது. இதோட பலராமும் இருக்காரு, ரைட்? இந்த ஸ்டோரி அந்த பலராம் டிடி வந்து நாங்க போறச்சே போனோம், மல்லிகா மாதாஜி, நான், நம்ம மணிமேகலை மாதாஜி எல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் பேட்ச் போனோம் இல்லையா. அவங்க போறச்சே நம்ம மதவாச்சாரிய இல்லமும் போனோம், அவர் இங்கேயும் போனோம், உடுப்பி கிருஷ்ணரும் அங்க வந்து பலராமோட கோயிலும் போயிட்டு அவங்க ஸ்பெசிஃபிக்கா சொன்னாங்க, நீங்க வந்து இங்க வந்து ஒரு மியூசிக் பண்ணுங்க அப்படின்னு. சோ நம்ம கிருஷ்ணவேணி மாதாஜி கிளாஸ்ல கத்துக்கிட்டு மங்களூர்ல பாடணுன்றத பாடினோம். பாட முடியாதவங்க 2வது நாள் ஜாயின் பண்ணவங்களும் இந்த இடத்துல வந்து பலராம் கோயில்ல பாடினாங்க. சோ அதனால கிருஷ்ணருக்கு பண்றது எதுவுமே வந்து கிருஷ்ணர் ஃபுல்லா எடுத்துப்பாராம். இருக்கிறதுலயே வந்து கிருஷ்ணருக்கு பொறாம, என்ன சொல்லுவீங்க, ஜெலஸ்க்கு பொறாம தானே மாதாஜி? ஆமா ஆமா. ஆமாம்மா பொறாம தானே? பொறாம கிருஷ்ணருக்கு ஆமாம். இருக்கு இல்லையா? ம். கிருஷ்ணருக்கு பொறாம இருக்கா இல்லையா? இருக்கும் பக்தி நம்ம மாதாஜி, இருக்கு மாதாஜி. நம்ம இருக்கு. பக்தி நம்ம அந்த பொறாமையா நம்ம பக்தி அதாவது தன் பக்தர்கள் வந்து தன்னை பத்தி பாடணும் அண்ணன் அப்படிங்கிற ஒரு கிருஷ்ணர் வந்து ரொம்ப ஆசை பொறாம. ஆசை. ஆமா, ஆசை வந்து என்னன்னா பேராசையும். அவர் வந்து ரொம்ப பொறாம அவருக்கு. எப்படின்னா அவர் நம்ம வந்து ஃபுல்லா அவருக்கு மாதாஜி, அட்டென்ஷன். ஆசைப்படுறது வேற, பொறாமப்படுறது வேற இல்ல, இல்லையா? அவருக்கு பொறாமைன்றது வந்து எப்படின்னா இஸ் வெரி ஜெலஸ் வாங்கல்ல, யார வச்சுமே. தனக்கு தான் சொந்தம், அந்த பக்தர் வந்து தனக்கு இதுதான் நான் சொந்தம் சொன்னேன் தமிழ்ல அப்படிங்கிற எனக்கு. பொசசிவ். பொசசிவ்னஸ். சோ அதான் தமிழ்ல வந்து என்ன சொல்வீங்கன்னு தெரியல எனக்கு. சோ அவர் வந்து ரொம்ப பொசசிவ் நேச்சர். எப்படின்னா ஒரு குழந்தை கூட வீட்ல பாத்தீங்கன்னா நீங்க 2 பேர் பேசிட்டு இருப்பீங்க, உங்க வீட்ல பேத்தி பேரன் யாராவது இருந்தா உங்களுக்கு இன்னும் கிளியரா தெரியும். அம்மாவும் பொண்ணும் பேசிட்டு இருக்கச்சு அந்த பேத்தி நொன்னோட்ல வந்து இதை பாருங்க, பொம்மை பண்ணேன், இதை பாத்தீங்களா, நான் இது பண்ணேன் அப்படின்னு இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணும், ரைட்? கிருஷ்ணரும் அந்த மாதிரி ரொம்ப பண்ணுவாராம். அதுதான் நம்ம லைஃப்ல நடக்கிற பிரச்சனைகள். ஏன்னா அப்பதான் நம்ம நினைப்போம். அதனால இல்ல மாதாஜி, நான் எப்பவுமே கிருஷ்ணரை நினைச்சிட்டே இருப்பேன், சந்தோஷத்துல கூட நினைப்பேன். கரெக்ட், சந்தோஷத்துலயும் நினைப்போம். டிவோட்டிஸ் ஆனா அது கொஞ்ச நேரம் தான் நினைப்போம். ஆனா துக்கம் இருந்தா டிவோட்டியோ நான் டிவோட்டியோ கண்டிப்பா ரொம்ப நேரம் நினைப்போம். நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, ஏன்னா இதை நான் திங்க் பண்ணேன். சந்தோஷத்துல கூட நினைப்பேன், ஒரு 1/2 hour ரொம்ப சந்தோஷமா இருந்தா ஒரு 2 தடவை நினைப்பேன். ஆனா ஒரு 1/2 hour ரொம்ப மன கஷ்டத்துல இருந்துச்சுன்னா 28 நிமிஷம் நினைப்பேன். யாரா இருந்தாலும் நினைப்போம், ரைட்? கிருஷ்ணா கிருஷ்ணான்ட்டே சொல்லிக்கிட்டு இருப்போம் மாதாஜி. சொல்லுவோமோ சொல்லலையோ நினைப்பு வரும். நம்ம மன வருத்தத்துல இருக்கச்சியும் வரும், வலி இருக்கச்சியும் வரும். சோ நம்ம லாங்கர் பீரியட்ல அண்ட் சின்சியரா வரும், ரைட்? சின்சியரா வந்து நம்ம ஏதாவது வேணும். இப்ப வந்து நிறைய தடவை நம்ம வந்து கூப்பிடுவோம் எல்லாருமே. இப்ப நம்ம ஒரு ஆபத்துனா கூப்பிடுவோம் இல்ல, இப்போ சும்மா வந்து நம்ம குழந்தைய கூப்பிடுவோம் வா அப்படின்னு, அது வந்து ரெஸ்பாண்ட் கூட பண்ண மாட்டாங்க. ஆபத்துனா டக்குன்னு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, ரைட்? அதே மாதிரி குழந்தைங்க கூட ஆபத்துல கூப்பிட்டாங்கன்னா டக்குன்னு ரெஸ்பாண்ட் பண்ணுவோம், எதுவா இருந்தாலும். இப்போ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இது வந்து ஒரு லைஃப் லெசன் நம்மளுக்கு. அதனால நம்மளுக்கு பிரச்சனை வரச்செல்லாம் வை கிருஷ்ணான்னு சொல்லக்கூடாது. கிருஷ்ணர் வந்து பாரு அட்டென்ஷன் சீக் பண்றாரு. ஒருத்தர் ஒரு ஒரு விதத்துல அட்டென்ஷன் சீக் பண்ணுவாங்க. குழந்தை கூட ஒரு குழந்தை வந்து ஸ்வீட் கொடுக்கும், ஒரு குழந்தை டொம்முன்னு ஏதாவது போட்டு உடைக்கும், ஏய் என்ன அப்படின்னு, ஏதோ ஒரு விதத்துல அட்டென்ஷன். சோ கிருஷ்ணர் வந்து அட்டென்ஷன் நெகட்டிவா சீக் பண்றாருன்னா அப்ப நம்ம பாசிட்டிவா கொடுக்கலன்னு அர்த்தம், நம்மள ஃபால்ட். அதனால வந்து எப்பவுமே வந்து அட்டென்ஷன் சீக்கிங் வந்து நேச்சர் வந்து இருக்கும். இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வீட்ல கூட பாத்தீங்கன்னா இப்ப என்னையே எடுத்துக்கோங்க, நான் வந்து டெய்லி 4-5 தடவை நம்ம கூப்பிடுவோம் ஒரு நாளுக்கு, ஒரு 10 4-5 தடவை இல்லை, ஒரு 40 தடவை நம்ம பசங்களை கூப்பிடுவோம். அவங்க பாப்பாங்களான்னா பார்க்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளோட வாய்ஸ் வந்து ரொட்டீன், அவங்களுக்கு காதுல கேட்பாங்களான்றது கூட நம்மளுக்கு தெரியாது. இதுவே வந்து முந்தா நேத்து என்ன ஆச்சுன்னா, என் பொண்ணுக்கு உடம்பு வேற சரியா இல்ல, டைஃபாய்டு வந்திருக்கு. ஸோ படுத்துட்டு இருந்தா. படுத்துட்டு இருக்கச்சே பாதி தூக்கம் தான், கண்ணு அப்படி திறந்துட்டு இருக்கா. ஏதோ இந்த ரூம்ல நான் வந்து படிச்சுட்டு இருந்தேன். அந்த நீங்க சொன்னீங்க தெரியுமா 10 to 11, நீங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி 10 to 11 முந்தா நேத்து நான் எடுத்தேன். நாங்க பக்தி வைபவ் ப்ரிப்பரேஷன்ல இருந்தோம். பண்ணிட்டு ஏதோ தோணுச்சு, சரி ஒரு தடவை போய் பார்க்கலாம். எனக்கு யூஸ்வலா படுத்துட்டு இருந்தா அடிக்கடி போய் பார்க்க மாட்டேன், ரொம்ப ஃப்ரீக்வெண்டா பார்க்க மாட்டேன், அவங்களை டிஸ்டர்ப் பண்ணணும். ஏதோ தோணுச்சே அப்படின்னு போறேன். எக்ஸ்பெக்டே பண்ண மாட்டோம், வீடு வந்து புது பில்டிங், இது 3 வருஷம் தான் ஆச்சு கட்டி. அப்படி
நடக்கிறேன், என்ன ஆச்சுன்னு மேல பாக்குறேன், அந்த ரூஃபோட ஃபால்ஸ் ரூஃப் அப்படியே கீழே விழுது. இவ்ளோ பெரிய போட்டு. ஓகே, அந்த டைம் வந்து இவ அரை தூக்கத்துல இருக்கச்சே நான் ஒரு 2 வார்த்தை தான் சொன்னேன். ஜெஸ்ஸி ரோல் அப்படின்னு. அவ வந்து கண்ணை திறந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்கா திரும்பினா. டக்கு டக்குன்னு 3 பெட்டுக்கு அந்த சைடு அப்படியே உருளி போனா. தொப்புன்னு விழுந்துச்சு. பக்கத்துல தான் விழுந்துச்சு, அவ தலை மேல விழல. பட் அந்த இடத்துல இருந்திருந்தா மேல விழுந்திருக்கலாம், செதறி இருக்கலாம் அப்படின்னு. எதுக்கு சொல்றேன்னா, ஒரு டெய்லி ஒரு 30-40 தடவை கூப்பிட்டாலும் கேட்காதவங்க எப்படி அந்த ஒரு டைம் நான் சொன்னதை, அதுவும் பாதி தூக்கம், கண்ணும் திறக்கல, மருந்து போட்டு சாப்பிட்றச்சே எங்கேயோதான் கேட்டிருக்கோம். ஏன்னா நம்ம பேசுற அந்த டோனோட என்ன சொல்றீங்க, அந்த ரிக்குவயர்மெண்ட், ரைட்? அதோட போனோட பாவம் மாதாஜி. மாடுலேஷன், அந்த சவுண்ட வச்சு சவுண்ட் வைப்ரேஷன், ரைட்? அதோட இன்ஸ்டிங்க்ட், ரைட்? இது வந்து நான் வாழ்க்கையிலேயே பாத்தீங்கன்னா டெய்லி சொல்லனா இல்ல, ஒரு 3 தடவை தான் சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி. ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு சின்ன குழந்தையா இருக்கச்சே, அதான் பேசிட்டு இருந்தா, ஒரு 4 வயசு குழந்தையா இருக்கச்சே ஸ்கூல்ல இருந்து ஓடி வரச்சே ஒரு காக்கா துரத்துச்சு, எனக்கு ஞாபகம் இருக்கு. ஓடிட்டே இருந்தா காக்கா கொத்த போகுதுன்னு தெரியும். ஆன் த ஃப்ளோர் டப்புன்னு இறக்கினான். அந்த பறவை அப்படியே எகிரி போச்சு அந்த ஹைட்டுக்கு. ஃபர்ஸ்ட் டைம். 2வது தடவை அவளும் என்னோட, நாங்க ஒரு பீச் ரெசார்ட் போறச்சு, அவளும் என் அண்ணா பையனும் வந்து உள்ள இருந்தாங்க விளையாடிட்டு, நாங்க வெளியில பேசிட்டு இருந்தோம். திரும்பி பார்த்தா ஷார்ட் சர்க்கியூட் ஆச்சு. ஷார்ட் சர்க்கியூட் ஆறச்சே அவங்களுக்கு வந்து நாங்க உள்ள போய் தூக்குற டைம் கூட இல்லை. நாங்கெல்லாம் அலறி எந்திரிக்கிறதுக்குள்ள அதே தான் சொன்னேன், ரன் அண்ட் கம் அப்படின்னு. அவ அப்படியே குழந்தைய தூக்கிட்டு ஓடி வந்தா. எதுக்குன்னு கூட, ஏன்னா அந்த வைப்ரேஷன், ரைட்? அதே மாதிரி 3வது தடவை ஸ்விம்மிங் பூல்ல அங்க வந்து என்னோட கசின், அதான் அண்ணா பையன் வந்து இந்த சைடு இருந்தா, இவ அந்த கார்னர்ல இருந்தா, நான் இங்க இருந்து போய் பிடிக்க முடியாது. அவனால முடியல, நான் பெரிய பூல் உள்ள போயிட்டு இருந்தா. அப்பவும் 3வது தடவை நான் சொன்னேன் அவகிட்ட, கேட்சம் அப்படின்னா, அவ டக்குன்னு அந்த சைட்ல இருந்து போய் பிடிச்சா. அப்ப நான் எதுக்கு சொல்றேன், அவ 20 வயசுல மொத்தம் 3 தடவை தான் நான் அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். 4வது தடவை நேத்து. 5 வருஷம் ஒரு ஆவரேஜா எடுத்துக்கோங்களேன். 5 வருஷத்துக்கு ஒரு தடவை சொல்ற அந்த வாய்ஸ் கேக்குது. ஆனா டெய்லி 40 தடவை சொல்ற வாய்ஸ் காதுல போட மாட்டாங்க. எதுக்கு இதை நான் சொல்றேன்னா, இவ்வளவு நேரம் நம்ம ஜபம் அப்படிதான். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ராம் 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 ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம் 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 ராம். அந்த ராம் வருமா? இல்ல மாதாஜி, நான் ஃபுல் அட்டென்ஷனோட, நோ ப்ராப்ளம், ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. ஆனா வரும். ஆனா அந்த பாவம் வருமானா, நம்ம எல்லாம் சொன்னோம் இல்ல மாதாஜி, நான் வந்து ஃபுல் கான்சென்ட்ரேஷனோட பண்றது வேற, பாவத்தோட பண்றது வேற. நம்ம எல்லாருமே கான்சென்ட்ரேஷனோட பண்ணுவோம். ஆனா அந்த பாவம்ன்றது அந்த எமர்ஜென்சி டைம் தான் வரும், ரைட்? இப்போ அதான் நான் சொன்னேன், இது நடைமுறையில நம்ம எனக்குன்னு நான் ஒரு எக்ஸாம்பிளா சொன்னேன், பட் எல்லாருக்குமே இது தோணும். நடைமுறையில நடக்கிற சவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா, ஒரு எமர்ஜென்சின்றச்சே இருக்கு. ஒரு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அப்போ கேட்கறது ஒண்டி இல்லாம அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணி எக்ஸிக்யூட் பண்றாங்க. ஓகே, அப்பனா எதுக்குன்னா, ஒரு பௌதிகத்திலேயே நம்மளுக்கு இவ்வளோ பாவத்துல டிஃபர் இருந்துச்சுன்னா, அப்போ கிருஷ்ணருக்கு வந்து அந்த பாவம் தான் இஸ் அட்டென்ஷன். இல்லைன்னா நம்மளும் அட்டென்ஷன் கொடுக்கல, அவரும் அட்டென்ஷன் அவ்வளவுதான் டைல்யூட் ஆயிடும். ஆனா அவர் அட்டென்ஷன் கொடுக்குறாரு, அதனாலதான் அவருக்கு நம்ம பிரச்சனையும் பண்ணுறாரு. அப்பதான் என்னை பத்தி கூப்பிடேன், என்னை கூப்பிடேன் அப்படின்னு சொல்லிட்டே தான் இருக்காரு. ஆனா நம்ம வந்து சுசு அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம குழந்தை கூட சொல்லுவோம், நம்ம வந்து கிச்சன்ல ரொம்ப சுறுசுறுப்பா பண்றச்சு, ஏதோ கத்துது போ, கொஞ்ச நேரம் போட்டோம் அப்படின்னு. ஆனா பயங்கர இன்டென்ஸா கத்தினா சரி போலாம் அப்படின்னு. ஆனாலும் வந்து ஒரு இது வராது, ஏதோ கத்திட்டு இருக்காப்பா முடிக்கலான்னு. அதுவே குழந்தை வீழ மாதிரி விச்சோன்னு கத்திச்சு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். கிச்சன்ல இருக்கிறதெல்லாம் எரிதோ கீதோ விட்டுட்டு போய் ஓடி போய் தூக்குவோம் குழந்தை, ரைட்? இதுதான் நம்மளுக்கு வேண்டிய பாவம். இவர் வந்து என்ன சொன்னாலும் கெஞ்சுறாரு, கொஞ்சுறாரு, ஒன்றும் இல்லை. ஒரு தொப்புன்னு நம்மளுக்கு ஒரு டொக்குன்னு ஒன்று போட்டாதான் நம்ம வந்து கிருஷ்ணானா அவர் அந்த டொக்கை ஃபாலோ பண்றாரு. ஏன் மாதாஜி நம்மளுக்கு உண்டிதான் பண்றாரு, அவர் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் ஸ்வீட்டா பண்றாரு அப்படின்னா, மற்றவங்களுக்கு வேற பாவத்துல இருக்காங்க. நிறைய தடவை நம்ம வந்து கேட்க போறேன், விபட சந்துதா சஸ்வத் எத்திர எத்திர ஜெகத்குரு பவதோ தர்ஷனம் தஸ்வாத் அப்புனர் பவ தர்ஷனம். யார் எதுக்கு பாடினாங்க, என்ன அர்த்தம்? பகவத்கீதை. பாகவதம். இன்னொரு தடவை சொல்லுங்க மாதாஜி. குந்தியா மாதாஜி. கரெக்ட். கஷ்டத்தை விபட சந்துதா சஸ்வத் எத்திர எத்திர ஜெகத்குரு பவதோ தர்ஷனம் புனர்பவ தர்ஷனம் தத்ர ஜெகத்குரு. சாரி, கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அதுக்கு அப்பதான் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது மாதாஜி. அர்த்தம் என்ன? அதான் மாதாஜி, எனக்கு கஷ்டத்தை மேலும் மேலும் கொடுத்தாதான் உன்னை மறக்காம நான் நினைக்க ஓகே, முடியும். இந்த பாட்டு நீங்க எல்லாம் பாடுவீங்களா டெய்லி? பாட மாட்டோம் பல விஷயத்துல பகவான் அவர்களை காப்பாத்தி இருக்காங்க மாதாஜி. பல இல்ல இல்ல, எதுக்கு பாட மாட்டீங்க? பத்மா மாதாஜி சொல்றாங்க, எதுக்கு பாட மாட்டீங்க? அதாவது நமக்கு கஷ்டத்தை
கொடுத்துக்கிட்டே இருப்பாருன்ற ஒரு பயம் வந்துடும். ஓகே, பாயிண்ட் 1. ரெண்டாவது வந்து நான் உங்க எல்லார்கிட்டயும் ஒரு ஒன்னு கேட்க போறேன். நான் வந்து இப்போ எல்லாருக்கும் ஒரு கிளாஸ் எடுக்க போறேன் 10 o'clock வச்சுக்கோங்க எடுக்கல. ஓகே, இம்பார்ட்டன்ட் கிளாஸ் எல்லாரும் வாங்க அப்படின்ற. இப்போ வந்து நான் சொல்றேன், ஒன்னு வீடியோ ஆன் பண்றதா இருந்தா வாங்க, இல்லைன்னா வராமலே போயிடுங்க. ஓகே, நீங்க வரவே வேணாம். நீங்க எல்லாம் ஒழுங்காவே கேட்க மாட்டேறீங்க, கிளாஸ்க்கே வராதீங்க. இதோட அர்த்தம் என்ன? அதாவது நடக்கிறத வந்து நம்ம கவனமா கேட்கணும். அது கேட்டு நம்ம மனசுல பதிய வச்சுக்கணும். அப்படின்னு இருக்கிறவங்க வாங்க. இல்ல சும்மா ஏதோ அவங்க சொல்றாங்க கேட்கறோம் அப்படிங்கிறதுக்கு இருக்கிறவங்க வர வேண்டாம். சோ பேசிக்கலி நீங்க எல்லாம் வரணும்னு நான் பேசுறேனா, இல்ல நீங்க எல்லாம் வர வேணாம்னு நான் சொல்றேனா? வரணும், கவனிக்கணும், கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நீங்க சொல்றீங்க மாதாஜி. எங்களை விட நீங்க ரொம்ப ஆசைப்படுறீங்க, நாங்க கத்துக்கணும், அதை வெரி கிளியர். கேட்கணும். இப்போ அதே மாதிரி இல்ல, யாரெல்லாம் ஹோம்வொர்க் வரீங்களோ இனிமே என் கிளாஸ் அட்டென்ட் பண்ணுங்க. டீச்சர் சொல்லுவாங்க, நாளைக்கு whoever finish the homework you come, otherwise never show your face to me. கேள்விப்பட்டிருக்கீங்களா? என் மூஞ்சே எனக்கு காட்டாத அப்படின்னு. அதோட அர்த்தம் என்ன? மூஞ்சே காட்டக்கூடாதுன்னா வராதீங்கன்ற கண்டிப்பு மாதாஜி. கண்டிப்பு மாதாஜி. கண்டிப்பு. சோ அந்த கண்டிப்போட அர்த்தம் என்ன? நீங்க எல்லாம் ஹோம்வொர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டு வரணும்ன்றதா தவிர, பத்மா மாதாஜி சொன்னாங்களே மூஞ்சே காட்ட வேணாம், காட்டிட்டு ஓடிடலாம், அது இல்ல ஐடியா. கரெக்டா? சோ எதுக்கு நான் இத சொல்றேன்னா, விபட சந்துதா சேத்வா தத்ர தத்ர ஜெகத்குரு. அதனா எனக்கு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கிற வரைக்கும் நீ இருந்த, பிரச்சனைகள் வந்தாலும் பரவாயில்ல நீ இருக்கணும் கிருஷ்ணான்றது அர்த்தம். இதையே நான் மறுபடியும் சொல்றேன்னா, நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிறோம். ஐயோ நான் அப்படி சொன்னா உடனே கிருஷ்ணர் பிரச்சனை கொடுப்பார். அவர் பிரச்சனை கொடுக்குற ஆளே இல்ல. அவங்க என்ன சொல்றாங்க, பிரச்சனை கொடுக்குறப்பெல்லாம் நீ இருந்த, பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல கிருஷ்ணா நீ வரணும், எனக்கு பிரச்சனை வேணும்ன்றது இல்ல அதோட அர்த்தம். புரியுதுங்களா? இருக்கணுங்கிற அர்த்தம். எப்பொழுதும் நீ பக்கத்திலேயே இருக்கணும், அந்த மாதிரி. அப்படி பிரச்சனை கொடுத்ததாலதான் நீ இருப்பேன்னா எனக்கு அந்த பிரச்சனை கூட ஓகே. ஆனா நீ இல்லைன்னா எனக்கு பிரச்சனை கூட நாட் ஓகே. எக்ஸாம்பிள் சேம் அர்ஜுன பாவம். அப்பா எனக்கு வந்து நானா இல்ல அச்சோதரி அந்த ஃபுல் சேனை நாராயணி சேனையா அப்படின்னா, அப்பா எனக்கு நாராயணி சேனை இல்லைன்னா கூட பரவாயில்ல நீ வேணும்னு அர்த்தம். எனக்கு நாராயணி சேனை வேணான்றது அவர் சொல்ல, நீ வேணும் அப்படின்றாரு. எதுக்கு நான் சொல்றேன்னா, எனக்கு பிரச்சனை வேணும்ன்றத அவங்க கேட்கல. அவங்க கேட்டது வந்து பிரச்சனை இருந்தாதான் நீ இருப்பேன்னா ஐ டோன்ட் மைண்ட் டேக்கிங் இட். ரைட்டு. இப்போ வந்து பத்மா மாதாஜி சொல்றாங்க, என்ன மாதாஜி உங்களுக்கு பிடிக்கும்? நான் எல்லாம் பாதாம் அல்வா பண்ணாதான் வரும். அப்ப பத்மா மாதாஜி மாதாஜி பாதாம் அல்வா சாப்பிடுறதுக்காவது என் வீட்டுக்கு வாங்க அப்படின்றாங்க. இப்போ அதோட அர்த்தம் என்ன? அட்லீஸ்ட் அதுக்கோசரமாவது நான் மோட்டிவேட் பண்றேன், நான் பண்றேன், நீங்க வாங்க அப்படின்றது அர்த்தமே தவிர, ராதிகா மாதாஜி பாதாம் அல்வா கொடுத்தாதான் போவாங்கன்ற அர்த்தமும் இல்ல. அதே மாதிரி பத்மா மாதாஜி பாதாம் அல்வா கொடுத்து பிரைப் பண்றாங்கன்ற அர்த்தமும் இல்ல. புரியுதுங்களா நான் சொல்றது? அட்லீஸ்ட் ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சதை பண்ணி மோட்டிவேட் பண்றீங்க நீங்க, அட்லீஸ்ட் அதுக்கோசமாவது வாங்க மாதாஜி. ஏன்னா உங்களுக்கு வரணும்ன்றதுதான் ஆசை, நான்றதுதான் ஆசை. நீங்க பாதாம் அல்வா பண்ணது ஆசை இல்ல, பாதாம் அல்வா பண்ணி வைக்கிறதுக்கோசரம் நீங்க வாங்கன்றதும் அர்த்தம் இல்ல. ரைட்? எப்படியாவது நீங்க வரணும். அப்ப எந்த வழி உங்களை வரவழைக்கணுமோ ஏதோ அந்த வழியை அதே மாதிரி எப்படியாவது கிருஷ்ணர் வரணும்ன்றதா அவங்களோட மோட்டிவ். ஏன்னா இதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேரு ப்ரீச் பண்றச்சே பிகினிங்ல நான் கூட அப்படிதான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னா, அச்சோ இதை கும்பிட்டுட்டே இருந்தானா பிரச்சனைகள் வரும், நம்ம கேர்ஃபுல்லா இல்ல. கிருஷ்ணரோட பாட்டு பகவத்கீதா ஸ்டார்ட் ஆறதே துர்தராஷ்டிராவோட. அதனால நிறைய பேர் என்னன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வச்சு வேஸ்ட்ன்னு சொல்லி எதுக்கு ஆரம்பிக்கணும்னு. கிருஷ்ணர்னாலே எல்லாமே சகுனம் நல்லாதான் இருக்கும். அதே மாதிரி குந்தி அண்ணா டிவோட்டி, அவங்க அபசகனமா இருக்குமா. நிறைய பேர் பிரேயர்ஸ் பாடுறச்சே அதை ஸ்கிப் பண்ணுவாங்க. நான் ஸ்கிப் பண்ணதே இல்லை. ஏன் சொல்றேன்னா, அந்த பயத்தோட பண்ணக்கூடாது, பக்தியோட பண்ணணும்னா கிருஷ்ணருக்கு தெரியும் இது சொல்ற பாவம் நம்ம என்ன பாவத்துல சொல்றோம்ன்று. குந்திக்கும் தெரியும். அந்த பாட்டு பாடின அப்புறம் பிரச்சனையே கொடுக்கலையே கிருஷ்ணர், அப்படி எடுக்கலாமே. கடைசியா அவங்களுக்கு கொடுத்த பிரச்சனைன்றது அபிமன்யுவோட மகனான பரீட்சத்தை காப்பாத்தினாரு அந்த பாட்டுக்கு அப்புறமே தவிர எந்த பிரச்சனையுமே வரல. அந்த பிரம்மாஸ்திரா ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பிரச்சனையே இல்லை, குந்தி நல்லாதான் இருந்தாங்க, எல்லாருமே நல்லாதான். சோ அவர் பிரச்சனை கொடுத்தாரா? இல்ல. சோ கொடுத்தாருந்தா கொடுத்துருக்கணுமே, அவங்களுக்கு கொடுக்கல. சோ பேசிக்கலி பிரச்சனை கொடுத்தாதான் நீ இருப்பேன்னா நீ பிரச்சனையே கொடுமா செல்லம், நீ கூட இருமா அப்படின்றதா அதோட அர்த்தம். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சோ இப்ப நெக்ஸ்ட் போலாம். மாதவாச்சாரியா இதை படிச்சுட்டோம். கிருஷ்ணமூர்த்தி தேகி பிரபு மகாசுக பாய்லா பிரேமா வேஷே बहुशना नृत्य गीता कैला. கிருஷ்ணமூர்த்தி தேகி பிரபு மகாசுக பைலா பிரேம வேஷே பகுஷண நித்ய கீத கைலா. கோபாலரின் அந்த அழகிய ரூபத்தினை பார்த்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பேரானந்தம் அடைந்தார். நீண்ட நேரம் அங்கே பிரேமையின் பரவசத்தில் ஆடி பாடினார். ஹரே கிருஷ்ண.
அது வந்து என்னன்னா, அது வந்து அத பார்த்தோனே அவருக்கு அவ்ளோ சந்தோஷம். ரைட்? ரொம்ப நேரம் அவரு டான்ஸ் கீன்ஸ் அப்படின்னு அவ்ளோ என்ஜாய் பண்ணிட்டு பாடிட்டு இருந்தாரு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அம் ஸோ இப்ப வந்து இவங்க என்ன ஃபீல் பண்றாங்கன்றத நம்ம பார்க்கலாம். ரைட்? அவர் வந்து யார் இவர் டான்ஸ் ஆடுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தத்துவவாதிகள் மதவாச்சாரி அவங்க பார்க்க போறாங்க. அதுலருந்து அவங்க என்ன ஃபீல் பண்றாங்கன்னு 250லேருந்து நம்ம நாளைக்கு படிக்கலாம். வாஞ்சா கல்பத்தருபியஸ்ச கிருபா சிந்தூபியைவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव विजय श्रीला प्रभुपाद विजय नामाचार्य हरिदास ठाकुर विजय. हरे कृष्ण हरे